ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களை இன்றைக்கி நான் உங்களுக்கு வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். ஸோ இது வந்து ஐஎஃப்பி மிஷின் சரினா ஆக்வோ 5X 7 kg 1000 RPM. ஸோ இந்த மிஷினுக்கு இந்த டிஸ்கின்ற பவுடர் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணுறேன். ஸோ இதை நல்லா நம்ம கிளாத் போடுற பிளேஸில் நல்லா கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து டிட்டர்ஜென்ட் லிக்விட் ஊற்றும்ல, ஸோ அதில் டெட்டாயில் எல்லாத்துலேயுமே ஊற்றணும். பெல்ட்டில் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிவிட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு டேப் ஓப்பன் பண்ணிட்டு பவர் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன ப்ரோக்ராம் இருக்கோ, ஸோ நான் இப்போ வந்து மிக்சட் ப்ரோக்ராமில் யூஸ் பண்ணுறேன். 40 டிகிரி செல்சியஸில் இது வந்து 3 டைம்ஸ் வந்து தண்ணி மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வந்து துணி அலசும். ஸோ அதே மாதிரி இதில் வந்து 3 டைம்ஸ் வந்து க்ளீன் பண்ணும். ஸோ அதனால் நான் வந்து இந்த ப்ரோக்ராம் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மேக்ஸிமம்ஸ் இருக்கோ நீங்கள் அந்த ப்ரோக்ராம் யூஸ் பண்ணலாம். இது க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக ட்ரையான கிளாத் வச்சு பெல்ட்டில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா எப்போயுமே நம்ம மிஷின் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி வைக்கணும். பெல்ட்டை க்ளீன் பண்ணணும். எவ்ரிடே பெல்ட்டை க்ளீன் பண்ணணும். அப்போ தான் லைஃப் நல்லாயிருக்கும்.